உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் வந்து பார்க்க போறோம். இந்த எலக்ட்ரிக் கெட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹாட் வாட்டர் மேக் பண்றதுக்கு அதிகமாக யூஸ் பண்றாங்க, டீ அண்ட் காஃபி மேக் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. இன்ஸ்டன்ட் ப்ராடக்டா இருக்கு இல்லையா, அதனால அதே மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் தாராளமா நம்ம இந்த மாதிரியான கெட்டல்ஸ்ல வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டியூரபிள் வால் வந்து இல்ல கொடுத்திருப்பாங்க, கூலிங்காக இதை யூஸ் பண்ணிக்க முடியும். நல்ல ஹை குவாலிட்டியான எஸ்எஸ் வந்து உள்ள கொடுத்திருக்கிறதுனால ஹீட் வந்து நல்லாவே ரெசிஸ்ட் பண்ணுது. 1.8 லிட்டர் கெபாசிட்டி அளவுலையும் 1500 வாட்ஸ் அளவுல இந்த மாதிரியான எலக்ட்ரிக் கெட்டல் மார்க்கெட்ல நமக்கு அவைலபிள் பண்றாங்க. வாட்டர், மில்க், டீ, காஃபி நிறைய விஷயங்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆட்டோ ஆஃப் ஃபீச்சர், பவர் இண்டிகேட்டர்ஸும் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரியான எலக்ட்ரிக் கெட்டல்ல கொடுக்குறாங்க. சேஃபான ஒரு டச் இருக்கும் அண்ட் எஸ்எஸ் இன்டீரியர்ஸ் வந்து இருக்கு. ஆட்டோ ஆஃப் ஃபீச்சர், பவர் இண்டிகேட்டர்ஸ், 360 டிகிரி அளவில் அடியில் வரக்கூடிய ரொட்டேட்டிங் பேஸும் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரியான எலக்ட்ரிக் கெட்டல்ல ப்ரொவைட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் 1 இயர்க்கான வாரண்டி நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் எலக்ட்ரிக் கெட்டல் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது டீடைலா பார்க்கலாம். இந்த பிளேஸ்ல பட்டர்ஃப்ளை எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். சுப்பீரியர் குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியால பண்ணிருக்காங்க. ஆட்டோ கட் ஆஃப் ஃபெசிலிட்டி, ட்ரை பாயில் ப்ரொடெக்ஷன், ஹை குவாலிட்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல், கெபாசிட்டி 1.5 லிட்டர்ஸ் வரைக்கும் வரும். கார்ட் லென்த் 1 மீட்டர் வரைக்கும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 599 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 26,440 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 9th பிளேஸ்ல பிரஸ்டீஜ் எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் and 360 degrees well base இருக்கு. வோல்டேஜ் 230 வோல்ட் அண்ட் வாட்டேஜ் 1500 வாட்ஸ் தராங்க. சிங்கிள் டச் லிட் லாக்கிங் ஃபீச்சர் இருக்கு. ஆட்டோமேட்டிக் ஷட் ஆஃப் ஆஃப்டர் பாயிலிங் சொல்லிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 740 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 39,552 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 8th பிளேஸ்ல ஐபிள் எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக் கெட்டல் வித் கிளாஸ் கெட்டல் மாடலா வருது. 1500 வாட் 1.8 லிட்டர் வித் எல்இடி லைட்டும் தராங்க. பாயில் ட்ரை சேஃப்டி கட் ஆஃப் அண்ட் ஈஸி லிஃப்ட் மாடலா வருது. 1 இயர்க்கான ஸ்டாண்டர்ட் வாரண்டியும் 1 இயர்க்கான அடிஷனல் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 915 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 84 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல செலோ எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி அண்ட் புல் லீட் ஓப்பனிங் மாடலா வருது. கெபாசிட்டி 1 லிட்டர் அண்ட் 1000 வாட் அண்ட் 1200 வாட்ஸ் வரைக்கும் வருது. வைடான மவுத் ஃபார் ஈஸி கிளீனிங்காக தராங்க. சூட்டபிள் ஃபார் வாட்டர், டீ அண்ட் சூப்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2671 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல கென்ட் எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக் கிளாஸ் கெட்டல் 1.7 லிட்டர் வருது. 1500 வாட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹீட்டிங் பிளேட் தராங்க. போரோஸ்லேட் கேர் அண்ட் கிளாஸ் பாடி அண்ட் 360 டிகிரி ரொட்டேட்டிங் பேஸ் இருக்கு. எல்இடி இண்டிகேட்டர் ஃபார் ஸ்விட்ச் ஆன்காக தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1139 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6783 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல உஷா எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். ஆட்டோமேட்டிக் மிஷின் எலக்ட்ரிக் கெட்டல் மாடலா வருது. ஈஸி டு ஹேண்டில் அண்ட் ட்ரை பாயிலிங் ஆபரேஷனுக்காக தராங்க. கூல் டச் அவுட்டர் பாடி அண்ட் வைடர் மவுத் இருக்கு. 16 ஆம்ப்ஸ் பிளக் வித் எர்த் பின் ஃபார் சேஃப்டிக்காக வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1144 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 238 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஹவல்ஸ்ல இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 1.2 லிட்டர் டபுள் வால் கெட்டல் மாடலா வருது. 304 கிரேட் எஸ்எஸ் மெட்டீரியலால பண்ணிருக்காங்க. இன்னர் பாடி, கூல் டச் அவுட்டர் பாடி அண்ட் வைடர் மவுத் இருக்கும். வைட் மவுத் ஃபார் ஈஸி ஃபில்லிங் அண்ட் போரிங்காக இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 1199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 13,622 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல பிலிப்ஸ்ல இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 1.2 லிட்டர் எலக்ட்ரிக் கெட்டல் வித் கார்ட் பைண்டரா வருது. ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்ட் பவர் 1800 வாட் வரும். வைடான ஓப்பனிங் ஃபார் ஈஸி போரிங் அண்ட் கிளீனிங்காக தராங்க. 360 டிகிரி ரொட்டேட்டிங் அண்ட் கார்ட்லெஸ் ப்ரொடக்டிவ் பேஸோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 1899 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1679 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Brayden எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். Aquo 11 ஸ்மார்ட் எலக்ட்ரிக் கிளாஸ் கெட்டல் மாடலா வருது. எல்இடி டிஸ்ப்ளே அண்ட் 20 presets ஓட வருது. ஆட்டோ ஷட் ஆஃப் அண்ட் பாயில் ட்ரை ப்ரொடெக்ஷன், SS304 ஹீட்டிங் எலிமெண்ட் அண்ட் ஸ்மார்ட் எல்இடி பேனலோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 2199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 192 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல InstaCuppa எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 32 inch HD ரெடி ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு எல்இடி டிவியா வருது. ரிமூவபிள் டீ இன்ஃபியூசர், டெம்பரேச்சர் கண்ட்ரோல், ஸ்டே வார்ம் ஃபங்க்ஷன் அண்ட் ஃபாஸ்ட் பாயில் டைம் கம் வித் ஆட்டோ ஷட் ஆஃப் அண்ட் கெபாசிட்டி 1.7 லிட்டர் வரைக்கும் வரும். அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 3999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க.
பேஸ்ட் ஆன் 18 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த எலக்ட்ரிக் கெட்டில் எல்லாத்தையும் அமேசான்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும்னு ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோட சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜி பாபா, see you, have a nice day.